ஹலோ மக்களே, நல்லா தூங்கிட்டு இருந்த எனக்கு திடீர்னு ஒன்று கனவு. மிட்டுப்பட்டுலாம் சவுண்டு போடுற மாதிரி ஒரு கனவு. ஒருவேளை மிட்டுப்பட்டு தான் சவுண்டு போடுறாங்கன்னு வெளியே வந்து பார்த்தா மிட்டுப்பட்டு ஃபுட்டு காலி ஆயிடுச்சு. அதனால தான் அவங்க சவுண்டு விட்டு இருந்தாங்க. சரி, தண்ணிலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் செக் பண்ணால் தண்ணி பர்ஃபெக்டாக தான் இருக்குது, ஃபுட்டு தான் இல்லை. அதனால தான் நம்ம மிட்டுப்பட்டு சவுண்டு போட்டுன்னு இருந்தானுங்க. சரி, வேஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் தோட்டத்தில் போய் கொட்டலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் அந்த ஃபுட்டெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சு இந்த ஃபுட்டை எடுத்து அந்த பவுலில் கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம மாதிரி நம்மளுக்கு தான் ஃபுட் வைக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து பார்த்தான். இது நம்மளுக்கு இல்லை போல், என்னது இது அப்படின்னு ஊற்று பார்த்துட்டு அவனும் கிளம்பிட்டான். சரி, நம்ம மிட்டுப்பட்டுக்கு ஃபுட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபுட்டு வச்ச உடனே ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். தேங்க்யூ.